அடிக்கிறல்ல இப்படியே தடுக்கி எடுத்துணும் மிக்சியில் மட்டும் வெசல் இல்லை கத்தியலை கத்தி கூட வேணான்ற அது சொல்கிறேன் ரெண்டாவது அது வெசலை வச்சுட்டு கத்தியில் சொன்னீங்க ரெண்டு இருக்குல்ல ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்கிறேன் அதாவது டைட்டாக இருக்கும்போதெல்லாம் நீ அதிகபட்சம் ஏற்றுக்காது நான் பார்த்துக்குவேன் என்னப்பா தலைப்பா என்ன மீட்டிங்லாம் பயங்கரமாக நடக்குது ஆடு தப்பது இல்லை பூ மட்டும் ரெண்டா போடுவா அப்போ நான் ஆர்டர் பண்ணப்பா ஆடலைப்பா அவனை நிறுத்த சொல் நான் நிறுத்துகின்றது அண்ணே பாட கொஞ்சம் ஆஃப் பண்ணு பாட்டா பண்ணு அங்கே போயிட்டு வரமாட்டான் அதான் சொன்னானே வாட்டரு தண்ணி